ஓம் ஸ்ரீ சாய்நாதனே நமக. உன் தலையெழுத்தை மாற்றி கொடுப்பதற்குத்தானே இந்த சாய் தேவன் உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன். நீயோ என் விதியை மாற்றியமைக்க முடியுமோ, எனக்கு இருக்கும் சதியை மாற்றியமைக்க முடியுமோ என்று கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, விதியையும் சதியையும் மாற்றியமைக்கவும் திருத்தியமைக்கவும் என்னால் முடியும் என்ற பட்சத்தில் தானே நீ என்னை தேடி வந்திருக்கின்றாய். அதை மறந்து விட்டாயா? உனக்கு யார் ஒருவரால் அங்கு ஏமாற்றம் வந்து விட்டதோ, யார் ஒருவரால் அங்கு துரோகம் நடந்து விட்டதோ, யார் ஒருவரால் உனக்கான நீதி அங்கு இழுத்து விட்டார்களோ, நிச்சயமாக நான் அவர்களை பதம் பார்ப்பதற்குத்தானே வந்திருக்கின்றேன். இதோ அநீதியை இழைத்துவிட்டு உனக்கு நல்லவர்கள் போல் உன் கண் முன்னே வேஷமிட்டு இருந்து கொண்டு இருக்கிறார்கள் அல்லவா? நான் உன்னிடம் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். நீ என்னுடைய பூஜைகளிலும் என் நாமத்திலும் மட்டுமே கவனத்தை செலுத்தி கொண்டு இரு. உன் கடமையை செய்வதற்கு நான் உனக்கு பதிலாக உனக்கு மன தைரியத்தை மட்டுமல்ல, மன வலிமையும் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, என் வேண்டுதலை நிறைவேற்றப் போகிறீர்களே அப்பா என்று என்னிடம் எப்பொழுதுமே நன்றி என்ற ஒற்றை வார்த்தைக்கு மட்டுமே அடிமையாக இரு. ஆனால் என் பிள்ளையாகி உனக்கு எப்பொழுதும் கஷ்டத்தையும் தீங்கையும் நேரிடப் போவதே இல்லை. உனக்கு அவமானம் நேரிடப் போவதும் இல்லை. உன் வாழ்க்கையை நான் மிக பெரும் மாற்றத்தோடும் சந்தோஷத்தோடும் கொண்டு வருவது உண்மையாகிவிட்டதே. இனியும் மனம் கலங்கி விடாதே. நீ நினைத்ததே நினைத்த மாதிரி தான் நான் நடத்தி தரப்போகிறேன். உனக்கு ஏமாற்றத்தை தந்துவிட்டு அவர்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துவிடலாம் என்று உன் துரோகியானவர்களோ அங்கு நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி உனக்கு சந்தோஷமான நிகழ்வை நடத்தி தருவதற்கு இந்த சாயப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதையும் மறுத்து விடாதே. நான் உன்னுடைய ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உன் கூட இருந்து உனக்காகவே பயணித்து கொண்டு அடுத்த இடத்திற்கான தேடுதலையும் உன் கூட நான் வெற்றி பெற செய்ய வைப்பதற்குத்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நீயோ இப்பொழுது இந்த சின்ன சோதனைகளை பார்த்து, அப்பா இப்பொழுதெல்லாம் நம் கூட இல்லை, முன்னாடி எல்லாம் நாம் அழுகுரல் கேட்டோ அங்கு கண்ணீர் வெடிப்பதை பார்த்து கொண்டோ ஓடோடி வந்து எனக்கான விஷயத்தை செய்து கொண்டு விடுவாரே. ஆனால் அந்த அதிசயமெல்லாம் இப்பொழுது நடக்கவே இல்லையே. என் கூட இருப்பாரா இல்லையா என்று கூட எனக்கு தெரியவில்லையே என்று நீ வரிந்து கொண்டே இருக்கின்றாய். என் அன்பு செல்வமே, நீ என்னவென்று செய்வதறியாது என்னிடம் கேட்டதே நான் உனக்கு தருவதற்குத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு அவமானப்படுத்தியவர்களை யாரென்று தெரியாமல் இவ்விதநாள் வரையிலும் அவர் பின்னால் நீயும் தெரிந்தும் தெரியாமலும் பயணம் செய்து கொண்டிருந்தாய். பல நேரங்களில் பல இடங்களில் நான் உனக்கு அவரை அடையாள காட்டிய பின்பும் அவர்தானா இவர்தானா என்று பல்வேறு சந்தேகங்கள் உன் மனதிற்கு எழுந்து கொண்டே இருந்தது. ஆனால் நான் சொல்லும் போதெல்லாம் நம்பாமல் இப்பொழுது ஏதோ ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கின்றாய். அதில் மனம் போன போக்கில் ஏதோ ஒன்றை செய்துவிட்டு போகாமல் உனக்கான விஷயத்தை உன் சுய அறிவோடு செய்துவிட்டு பார். நிச்சயம் உன்னை ஏமாற்றியவர் யார் என்று உனக்கு புரிய வரும். நான் உன்னிடம் சொன்னது என்ன என் தங்கமே? அறிவுரைகளையும் ஆலோசனைகளும் யாரிடம் வேண்டுமானாலும் நீ கேட்டு விட்டு போ. ஆனால் முடிவை எடுப்பதில் நீயாக இருந்து பார் என்று சொன்ன பிறகும் நீ ஏன் அதிலிருந்து மனம் தவறி கொண்டிருக்கின்றாய்? குழப்பமடைந்து கொள்வதனால்தானே இவ்வளவு பெரிய முடிவை எடுப்பதற்கு நீ அங்கு தாமதமாகி கொண்டிருக்கின்றாய். நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். எத்தனை கேள்விகளோ உன் மனதில் இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அத்தனை கேள்விகளுக்கும் பதில் சொல்லும் விதமாகத்தான் என்னுடைய சாய் சச்சரிதம் உனக்கு பதில் கொடுத்து கொண்டேதானே இருக்கும். நீ ஏதோ ஒன்று மனம் குழம்பிக் கொண்டு இருக்கும்போது என்னுடைய சச்சரிதத்தை எடுத்து படித்து பார். உன் அனைத்து கேள்விகளுக்கும் ஒரே தீர்வை நான் கொடுத்திருப்பேன். நீ இப்பொழுது எந்த வழியில் பயணம் செய்கிறாய், எந்த வழியில் உனக்கான விஷயத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றாய், அந்த விஷயம் சரியா தவறா என்பதில் உனக்கு தெளிவான பதிலை அவ்வப்போது நான் கொடுத்து கொண்டு தானே இருக்கின்றேன். அதன் பிறகும் நீ பதற்றத்தோடு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இனி
உன் பதற்றம் எல்லாம் காணாமல் போகப் போகிறது. பயப்படாதே, தன்னம்பிக்கையோடு போராடு. எதிர்பார்த்த காரியம் நடக்கவில்லை என்றால் உடனே இவ்வளவுதான், நம் வாழ்க்கை முடிந்து விட்டது, இனி நான் எதற்காக வாழ வேண்டும் என்று எதிர்மறையான சிந்தனைகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்காதே. நீ போராடி போராடி உன் வாழ்க்கையை வெற்றி பெறும் தருணத்திற்கு உன் வாழ்க்கையை சென்று கொண்டே இரு. எதற்காகவும் பயந்து கொண்டே இருந்தால் அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்பதில் மிக மிக குழப்பமாகத்தான் இருக்கும். எல்லாவற்றையும் கடந்து தானே ஆக வேண்டும். கரடு முரடான பாதையெல்லாம் கடந்து விட்டாய். இனி கடக்க வேண்டியது வெட்ட வெளியான உனக்கே உனக்கு உரியதான பிரகாசமான அந்த வெளிச்சத்தை மட்டும்தான். இதோ உன் வெளிச்சத்தை தருவதற்கு இந்த சாய்தேவன் கலங்கரை விளக்கமாக உன் ஆயுள் முழுவதும் பயணிக்க உன் கூடவே நான் உனக்கு துணையாக வந்து இருக்கும்போது உன்னை கரையேற்ற மாட்டேனா என கடலில் தத்தளித்து கொண்டிருக்கின்றேனே. மூச்சு முட்டுகின்ற அளவுக்கல்லவா என் சாய்தேவன் எனக்கான பிரச்சனையை தந்து கொண்டு இருக்கின்றார் என்று வருந்தி கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, இனி நடக்கப் போகும் ஒவ்வொரு செயலையும் உனக்கு நல்லதாக நன்மையானதாக நடத்தி தர நான் இருக்கும் போது இனி உன் வாழ்க்கையில் ஏமாற்றம் என்பதே கிடையாது. நீ நிம்மதியாக இருக்கும் சூழலைத்தான் உன் கண்முன்னே காட்டப் போகிறேன். சாயப்பா என்று நீ என்னை வணங்கிய பிறகும் எதற்காக பயப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? உன் பயம் தேவையில்லாதது. உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. சற்று பொறுமையாகவே இரு. சிறிது தாமதமாகுமே தவிர உனக்கு இருக்கும் நடக்கும் நன்மையை யாராலும் தடுக்க முடியாது. நீ சாயின் குழந்தை அல்லவா? உன்னை அசைத்து பார்த்து கொண்டு இருக்கின்றார், கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாக்கி கொண்டு இருக்கின்றார் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் உன்னை நான் மெல்ல மெல்ல மெருகேற்றி கொண்டு செம்மைப்படுத்தி கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டும் தெளிவாக இரு. ஒரு சிற்பி சிற்பத்தை செதுக்கும் போது தேவையில்லாத பாகத்தை எடுத்தால்தானே அந்த சிற்பமானது முழுமை பெறும். எடுக்கும் போது அது ஒளிக்கு வலிக்குமே, கற்களுக்கு வலிக்குமே என்று நினைத்து விட்டால் நாம் எந்த வேலையும் செய்ய முடியாது அல்லவா? அதுபோலத்தான் என் பிள்ளைகளை நான் செதுக்கி கொண்டு இருக்கின்றேன். உனக்கு வலிக்கும் என்று தெரிந்தும் நான் அதை அமைதி காத்து கொண்டு இருக்கின்றேன் என்று வருந்தாதே. நீ இந்த சிறிய வலியை தாங்கிக்கொள். என் மன வலிமையும் உனக்கு சேர்த்து கொண்டுதான் உனக்கான சந்தோஷத்தை அடைவதற்கு இந்த சாய்தேவன் வந்து இருக்கின்றேன் என்பதில் நீ உறுதியாக இரு. என் பிள்ளையே, நீ வெற்றி என்னும் அருள் செல்வத்தை என் கையிலிருந்து பெறத்தான் போகிறாய். உனக்கு என்ன வேண்டுமானாலும் இப்பொழுது கேட்டுவிட்டு போ. ஏனென்றால் என் பிள்ளைகளில் நான் உனக்கான மிக பெரும் சந்தோஷத்தை தருவதற்காக காத்து கொண்டு இருக்கின்றேன். நான் தரும்போதே உனக்கானதை வாங்கிவிட்டு போ என் தங்கமே. உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் உன் கூடவே நான் பக்தியுடனும் முழு உள்ளத்திலும் என்னை வைத்திருக்கும் போது நீ எதற்கு மன வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நடப்பதை எல்லாம் இனி வேடிக்கை மட்டும் பார். உன்னை அவமானப்படுத்தியவர்களும் உனக்கு துரோகத்தை இழத்தியவர்களும் நான் பார்த்து கொள்கிறேன். வெற்றிக்காக போராடும் என் பிள்ளைகளை நான் உனக்கு சாதகமான பதிலை தான் தருவதற்கு வந்திருக்கின்றேன். இனி எல்லாம் உனக்கு வெற்றியை மட்டும்தான் தரப்போகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.